வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் மழை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் அங்கங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த மழையின் காரணமாக இன்றைக்கும் சில இடங்களில் சில மாவட்டங்களில் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பருவமழை இந்த வருஷம் நல்ல விதமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால பல பேர்த்துக்கு நன்மையை கொடுத்தாலும் சில பேர்த்துக்கு தொந்தரவுகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. மிக முக்கியமாக சொல்லணுன்னா பள்ளி மாணவியர்கள் பள்ளிக்கு போக முடியாமையும் கல்லூரி மாணவர்கள் போக முடியாமையும் இருக்குது. செமஸ்டர் தேர்வுகள் நெருங்கிட்டு இருக்கு, பொது தேர்வுகள் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் மழையின் காரணமாக தொடர்ந்து விடுமுறை அப்படிங்கிறது கவலை அளிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட மழையின் காரணமாக பள்ளிகளுக்கு போகிறதும் சிரமம் தான். இந்த சந்தர்ப்பத்தில் நோயால் பாதிக்கப்படக்கூடிய மாணவிகளோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. தினசரி பள்ளிக்கு வந்துட்டு காய்ச்சல் காரணமாக திருப்பி அனுப்பக்கூடிய மாணவிகளோட எண்ணிக்கையும் மாணவிகளோட எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ 4/12/2021 அன்னைக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். இங்கே பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம். இங்கே பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதிகளில் ஏற்கனவே மழை எதிர்பார்க்கப்பட்டது அப்படிங்கிறதுனால அங்கே விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. வேறு ஏதாவது இடங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டால் நம்மளோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.